ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வன்னிஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கார சட்னி. வாங்க பார்க்கலாம் எப்படி செய்கிறதுன்ட்டு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சம் பூண்டு, 5-6 மிளகாய், கொஞ்சம் புளி எடுத்திருக்கேன். இது நான் கொஞ்சமாக பண்ணுறதுக்காக நான் எல்லாமே ஒன்று எடுத்திருக்கேன். நீங்கள் வேணும்னா நிறைய குவான்டிட்டி வேணும்னா குவான்டிட்டி இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். சரி வாங்க, இதெல்லாமே நம்ம ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு இது நல்லா அரைச்சிக்கலாம். இது நல்லா அரைச்சிக்க போகிறோம். உப்பு நம்ம தாளிக்கும் போது போட்டுக்கலாம். இது தண்ணியே ஊற்றாமல் அரைக்கலாம். இது ஏன்னா ஆல்ரெடி தக்காளிலையும் நிறைய தண்ணி இருக்கும். ஸோ வெங்காயமும் தண்ணி விடும். ஸோ தண்ணியே ஊற்றாதீங்க, அப்படியே அரைங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லா கெட்டியாக வரும். அதனால் தண்ணி ஊற்றாமல் அரைங்க. ஸோ சூப்பராக பாருங்கள், அரைச்சி வந்துட்டுருக்கு. இது நம்ம நல்லா சாஃப்டாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், சாஃப்டாக அரைச்சாச்சு. இதை நம்ம இப்போ தாளிச்சுக்க போகிறோம். தாளிச்சிட்டு இதை கொதிக்க விடணும். ஸ்டவ் மேலே நம்ம கடாயை வச்சுட்டு ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்ற போகிறேன். 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கலாம். ஆஃப் டீஸ்பூன் கடுகு போட்டிங்கன்னா ஆஃப் டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். அது நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம சட்னி எடுத்து போட்டுக்கலாம். இது சட்னி நீங்கள் எண்ணெயில் போட்டோன்னே பயங்கரமாக தெறிக்கும். ஸோ கொஞ்சம் தூரமாக இருந்து போடுங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் கார சட்னிக்கு எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றிக்கோங்க. ஆஃப் டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். கலந்துட்டு இது ஒரு 10 மினிட்ஸ் நல்லா வேகட்டும். அப்போ தான் பச்சை வாசனைலாம் போகும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது ஒரு 10 மினிட்ஸ் வேகணும். ஸோ 10 மினிட்ஸ் வந்த பிறகு பாருங்கள், சட்னி ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம ஒரு பவுலில் போட்டு சூடாக இட்லி தோசை கூட சர்வ் பண்ணால் செமையாக இருக்கும். ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிவிடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.